மதுரையில் பிறந்து உலகெங்கும் வாழும் மதுரை நண்பர்களே, விண்ணோடும் முகிலோடும் இனிய தமிழோடும் நான் உங்கள் மதுரை முகில். வணக்கம். ஜூன் 3ஆம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் துவங்கியது. சென்ற மாதம் ஜூன் 8ஆம் தேதியிலிருந்து மும்பை, குஜராத், ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா என பல பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழை துவங்கியது. குறிப்பாக ஜூன் 11, 12ஆம் தேதி ஒரிசாவில் மட்டும் 28 சென்டிமீட்டர் மழை விழுந்ததில் ஒரிசாவே குலுங்கியதுன்னு தான் சொல்லணும். ஜூலை மாதம் 1ஆம் தேதி மேகாலயாவில் துவங்கி மதுரை வரைக்கும் அன்றைக்கு கனமழை கொட்டி தீர்த்திருக்கு. குறிப்பாக மதுரையில் அன்றைக்கு சாயந்தரம் 6:20 ராத்திரி 8:10 வரைக்கும் விழுந்த மழையினால் எங்கே பார்த்தாலும் சாலைகளில் தண்ணீர். குறிப்பாக வர்த்தக பகுதிகளில் கடைகளுக்குள்ள மழை நீர் புகுந்தது தான் வேதனையான விஷயம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் இல்லாத காலத்தில் மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி சதுர வடிவில் அமைக்கப்பட்ட வீதிகள்லையும் நகர அமைப்பிலையும் மழை விழுந்தா வடியக்கூடிய வாய்க்கால்கள், வாய்க்காலில் நிரம்பிய தண்ணீரெல்லாம் குளத்துலையும், குளம் நிரம்பி ஏரிகள்லையும், ஏரிகளில் நிரம்பிய தண்ணி ஆற்றுல போய் விழுகிறதும், ஆற்றுல விழுந்த தண்ணி இறுதியாக கடலை போய் விழுகிற மாதிரி அன்றைக்கே அந்த அரசர்கள்லாம் செய்திருந்தாங்களே. ஏன் இன்னைக்கு இத்தனை ஸ்மார்ட் சிட்டி, மெட்ரோ சிட்டி வந்ததுக்கு அப்புறமும் மழை நீர் வடிகால் முறைகள் சரியாக இல்லையா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கடந்த ஜூலை 1ஆம் தேதி மேகாலயாவிலிருந்து மதுரை வரைக்கும் கனமழை. மேகாலயாவில் உள்ள காசி மலை தொடர்லையும் தெற்கு மற்றும் மேற்கு கரோ மலை பகுதிகளிலையும் 28 சென்டிமீட்டருக்கு அதிகமான மழை கொட்டி தீர்த்திருக்கு. அன்று மாலை மதுரையில் 6:20 துவங்கிய மழை இரவு 8:10 வரைக்கும் விடாம மழை விழுந்து தீர்த்தது. மதுரை மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டியில் மட்டும் 13 சென்டிமீட்டர் மழை விழுந்ததா பதிவாயிருக்கு. கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக மதுரையில் ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட்னு மாசி வீதிகளையும் மதுரையோட முக்கிய வீதிகள்லையும் சிமெண்ட் சாலை அமைக்கிற பணியாகட்டும், பெரியார் பேருந்து நிலையம் அமைக்கும் பணியாகட்டும், பல முக்கிய வீதிகளில் அண்டர் கிரவுண்ட் கேபிள் பதிப்பதற்கான ஏற்பாடுகள் ஆகட்டும், சென்ற ஆண்டு இதே தருணத்தில் மழை விழுந்து தெற்கு மாசி வீதியில் இடது ஓரமாக பைக்கில் சென்ற ஒரு இளைஞர் வாய்க்காலில் விழுந்தது வேதனைக்குரிய விஷயம். அருகில் இருந்தவங்க எல்லாரும் காப்பாற்றியதுனால அன்றைக்கு ஒரு உயிர் தப்பியது. ஆனால் அதே போல 2 நாட்களுக்கு முன்னாடி விழுந்த இந்த மழையினால தெற்கு மாசி வீதி, டவுன்ஹால் ரோடு பல பகுதிகளில் மழை நீர் கடைகளுக்குள்ள புகுந்தது. அது மட்டுமல்ல, மக்கள் எதிர்பாராத சூழ்நிலையில் இந்த மழை விழுந்ததுனால அலுவலகம் முடிந்தோ அல்லது கடையை மூடிவிட்டு வீட்டுக்கு திரும்புகிற நேரத்தில் இந்த மழை விழுந்ததுனால ஒரே நேரத்தில் மக்கள் எல்லாரும் வீடை நோக்கி திரும்பும்போது மின்வெட்டு, சாலைகள் முழுவதும் தண்ணீர், மேடு பள்ளம் தெரியாமல் சிரமப்பட்டதை வருத்தமான வேதனையான விஷயம். நீங்க ஸ்மார்ட் சிட்டி கட்டுங்க, ஃப்ளைஓவர் கட்டுங்க, மேம்பாலம் எது வேணாலும் செய்யுங்க. மழை காலம் முன்னாடியே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு அறிக்கை சொன்னதுக்கு அப்புறமும் ஏன் அரசோ மாநகராட்சியோ வாய்க்கால்களை தூர்வாரப்படலை, தண்ணீர் உடனடியாக வடிந்து போறதுக்கான ஏற்பாடுகள் செய்யல? பழைய சாலையை எடுத்துட்டு ஏன் நீங்க சிமெண்ட் சாலையை அமைக்கல? பேவர் பிளாக் அமைச்சிங்க, சிமெண்ட் சாலை அமைச்சிங்க. அதனால சாலைகளோட உயரம் கூடிருச்சு. பல இடங்கள்ல கடைகள், வீடுகளோட தரைமட்டம் கீழே போயிடுச்சு. அதனாலதான் 2017ஆம் ஆண்டு மீனாட்சி அம்மன் கோயிலை சுத்தி ஆடி வீதிகளில் பேவர் பிளாக் பதிச்சதுனால மாலை 6:30 துவங்கிய மழை இரவு 9:30 மணி வரைக்கும் 43 சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்ததுனாலதான் சாலைகளில் ஓடின தண்ணீர் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள புகுந்துருச்சு. மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள புகுந்த தண்ணீருக்கு என்ன ஒற்றாமரை குளத்துல போய் விழுகணும்னா தெரியும்? அது நேராக கொடிமரம் இருக்கிற இடத்து வரைக்கும் வந்து சன்னதி வரைக்கும் போயிடுச்சுன்றது மறக்க முடியாத சம்பவமா போயிடுச்சு. அதற்கு பிறகாதும் 2017 2021 வரைக்கும் தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு மேலாக அதிகமான மழை விழுந்து கொண்டுதான் இருக்கு. அன்று மாலை பல இடங்கள்ல இருந்தும் வந்த செய்திகள் வேதனையாக இருந்தது. ஆமாங்க, கடையில இருந்தவங்க கடையை மூடிட்டு வெளியில வர முடியல, சாலையில் எங்கும் தண்ணீர், பல கடைகள்ல நீர் உள்ள புகுந்துடுச்சு, அவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி சொன்னாங்க. அன்று ஏற்பட்ட மழையை பற்றி இதோ திரு பிரபு அவர்கள் தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறாரு. அங்காளிலிருந்து பேசுறேன் சார். பிரபு,
மதுரையில் வந்து நேற்று வந்து பயங்கரமான மழை சார். கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரத்துக்கு மேலே பேஞ்சது. ஃபுல்லாக டவுன் ரோடு, மேலமாசி வீதி, வடக்கு மாசி வீதி, பெரியார் பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் பயங்கரமான தண்ணி. கடையிலுக்குள்ளே ஃபுல்லாக வந்து தண்ணி போயிடுச்சு. அது மேலமாசி தண்ணிலாம் எங்கே போகுது எப்படி இருக்குன்னு தெரியல சார். ஃபுல்லாக ஒரே தண்ணி நேற்று ஃபுல்லாக மழையில். ரொம்ப எல்லா மக்களும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அது கவர்மெண்ட் வந்து எதாவது பண்ணி கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த சைடு உள்ள வாழ் மக்கள்லாம் கொஞ்சம் பார்த்து நல்லா டவுன் ரோடு இந்த சைட்லாம் தண்ணி இல்லாமல் கொஞ்சம் நல்லபடியாக பண்ணால் நல்லதுன்னு நினைக்கிறோம். 40 ஆண்டுகளுக்கு மேலாக வர்த்தக வியாபாரத்திலையும் சமூக ஆர்வத்திலையும் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட திரு கோபிநாத் அவர்கள் தன்னுடைய அனுபவத்தை இங்கே பகிர்ந்து கொள்கிறார். வணக்கம் முகில் சார். எங்கள் நிறுவனம் டவுன்ஹால் ரோடில் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்துகிட்டு இருக்கு. கடந்த 10 ஆண்டுக்கு முன்னாடி பெருமாள் கோவில் தெப்பக்குளத்திற்கு தண்ணீர் கடத்துவதற்காக நமக்கு நாமே திட்டத்தில் வந்து ரிட்டையர்டு இன்ஜினியர் கிருஷ்ணன் பிடபிள்யூடி அவர்கள் மேற்பார்வையில் கோவில் நிர்வாகமும் டவுன்ஹால் ரோடு தெப்பக்குளத்தை சுற்றி இருக்கிற நிறுவனங்களும் சேர்ந்து ஒரு திட்டம் செயல்படுத்தினார்கள். அந்த திட்டத்தின்படி மேலமாசி வீதியில் இருந்து வரும் டவுன்ஹால் ரோடு தண்ணி கிழக்கு மூலையில் தண்ணீர் உள்ள விழுவும்படியும், ஈகல் தேட்டர் டவுன்ஹால் ரோடு ஆரம்ப இடத்துல இருந்து வர்றதை மேற்கு பக்கம் தப்ப கார்னரில் வந்து உள்ள விழுகிறது மாதிரியும் ஒரு சேனல் கட்டி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருந்தது. இவ்வளவு மழை நீரும் கடத்துறதுக்கு ஈஸியான வழி இருக்குது. அங்கே டவுன்ஹால் ரோடை சுற்றி உள்ள கடைகள், அந்த தெப்பத்தை சுற்றி உள்ள கடைகளுக்கெல்லாம் தெப்பத்திலே அந்த தண்ணியை இறக்கலாம். அது முன்னாடி போய்கிட்டு இருந்தது ஒரு 10 வருஷங்களுக்கு முன்னாடி. இப்போ வந்து அது போகுதாங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்குது. ஏன்னா பார்த்தா இவ்வளோ மலைக்கும் தெப்பக்குளத்தில் பார்த்தா தண்ணியே இல்லை. ஆக போகாத மாதிரி தான் தெரியுது. இதெல்லாம் எளிமையான முறையில் அங்கங்கே உள்ள தண்ணீரை வடிகால் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணால் அந்த ஏரியா அட்லீஸ்ட்டு வந்து கொஞ்சம் சுத்தமாக இருக்கும், சிரமங்கள் இல்லாமல் இருக்கும். இதை வந்து மாநகராட்சியும் தமிழக அரசாங்கமும் கொஞ்சம் துரிதப்படுத்தி சீர்திருத்தி இந்த வேலைகள்லாம் செஞ்சால் எங்களை மாதிரி மக்களுக்கு உதவியாக இருக்கும். ஒரு பணிவன்புடன் வேண்டுகோள் விடுத்துக் கொள்கிறேன். டவுன்ஹால் ரோட் தெப்பக்குளத்தில் போய் தண்ணீர்கள் விழுவதற்கான நடவடிக்கைகளை மதுரை மாநகராட்சியும் தமிழக அரசும் ஒரே நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புவோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அலுவலகம் முடிஞ்சு வீட்டுக்கு வர முடியாம பல சாலைகளையும் தண்ணி தேங்கி இருந்ததுனால இடங்களை சுற்றி சுற்றி தன்னுடைய வீட்டுக்கு வந்த அனுபவத்தை என்னோட பகிர்ந்து கொண்டார் திரு சங்கர் அவர்கள். திரு சங்கர் அவர்கள் மதுரை மட்டுமல்ல பல முக்கிய நகரங்களில் பணியாற்றி இப்பொழுது மதுரையில் தன்னுடைய அனுபவத்தை நம்மளோடு பகிர்ந்து கொள்கிறார். மதுரையிலலாம் ஜூலை 1ஆம் தேதி ஒரு மழை கொட்டிச்சு. ஈவினிங் கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஹவர்ஸ் வந்து யாருமே எங்கேயுமே போக முடியாத அளவுக்கு நல்ல ஹெவி ரெயினாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மழை பெஞ்சாலே எல்லாருக்கும் சந்தோஷம். மதுரையில் மழை பெஞ்சது எங்களுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் சந்தோஷம். ஐ எம் சங்கர். நானும் ஆஃபீஸில் மாட்டிக்கிட்டேன் ஒரு இடத்துல. 1.5 மணி நேரம் கழிச்சு தான் வெளியில் வர முடிஞ்சது. வெளியில் வந்தால் எங்கே பார்த்தாலும் வெள்ளம் மாதிரி வந்து தண்ணி ஓடிட்டுருக்கேன். நான் வந்து இதுக்கு முன்னால் மும்பையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் கொஞ்சம் வருஷம். மும்பையில் வந்து 3 months கண்டினியூஸாக மழை பெய்யும். ஆனால் ஒரு நாள் கூட ஒரு தடவை கூட ஒரு 1/2 inch வாட்டர் கூட ரோட்டில் பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க ஜூன் 10th நார்மலி மும்பையில் மழை ஸ்டார்ட் ஆகும் சீசன். அவங்க மே மாதமே எல்லா ட்ரைனேஜஸையும் க்ளீன் பண்ணி அதில் உள்ள பிளாக்ஸ்லாம் சரி பண்ணி மேலே உள்ள மூடியெல்லாம் சரி பண்ணி மே எண்டுக்குள்ளே எல்லாம் ரெடியாக இருப்பாங்க மான்சூனை ரிசீவ் பண்ணுறதுக்கு. அவ்வளோ 3 months கொட்டும் அவ்வளோ மழை கொட்டும். எப்போ ரேராக ஒரு நாள் வேணால் ட்ரெயின் ஸ்டாப் ஆகும். சென்னையிலையும் நான் இருந்திருக்கேன். சென்னையிலையும் இந்த மாதிரி எங்கேயுமே வாட்டர் ஸ்டாக்னேஷன்ஸு பார்த்ததில்லை. ஆனால் மதுரையில் ஒரு சின்ன மழை பெஞ்சாலே பெரியார் பக்கம் போக முடியாது, கோரிப்பாளையம் பக்கம் போக முடியல, புதூர் பக்கம் போகவே முடியல. நேற்று மழையில் ரொம்பவே சிரமப்பட்டோம். இதோட மெயின் ரீசன் வந்து ட்ரைனேஜஸை வந்து பீரியாடிக்கலாக மெயின்டைனே பண்ணுறதில்ல. நல்ல வாய்க்கால்லாம் கட்டியிருக்காங்க தண்ணி போகிறதுக்கு, அதை குப்பை தொட்டியாக தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். எல்லோரும் சேர்த்து தான் எல்லோரும் அதை வந்து குப்பை தொட்டியாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். எல்லோரும் இன்வால்வ் ஆகி நம்மளும் சேர்ந்து இன்வால்வ் ஆகி குப்பை போடாமல் இருக்கணும். அவங்களும் பீரியாடிக்கலாக அவங்க ஒர்க்கை பண்ணணும். இப்போ மெட்ரோ ஆகிடுச்சின்னு சொல்கிறாங்க மதுரை. அதுக்கடுத்து இன்னும் டெவலப் ஆகிறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி பேசிக் ஒர்க்கை நம்ம எல்லாம் ஃபாலோ பண்ணோன்னா நம்ம
மதுரையும் டெவலப் ஆகும், நம்மளும் டெவலப் ஆகலாம். தேங்க்யூ. புதிய அரசு பதவியேற்ற பின்பு மரியாதைக்குரிய தலைமை செயலர் திரு இறை அன்பு அவர்கள் கூறியது போல, புதிதாக சாலை இடும்போது ஒரு அடி ஆழத்துக்கு படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க புதிய சாலைகள் இடணும்னு சொல்லி சொன்னாரு. இந்த யோசனை ஏன் பல பொறியாளர்களுக்கு தோன்றவில்லை? ஏன் கான்ட்ராக்டர்களுக்கு தெரியாதா? நீங்க பாட்டுக்கு இருக்கிற சாலை மேலேயே சாலைகளை உயர்த்திக்கிட்டே போயிட்டீங்க. பேவர் பிளாக் எல்லாம் சிமெண்ட்டை தூவி மணலை தூவி நீங்க புதிதா பேவர் பிளாக் போட்டீங்க. இப்போ விழுந்த மழைநீர் நிலத்தடிக்குள்ள போகாம பேவர் பிளாக்ல வலிஞ்சு மீனாட்சி அம்மன் கோயில இருந்து நேர நேதாஜி ரோடு வழியா பெரியார் பஸ் ஸ்டாண்டு வந்துருது. பெரியார் பஸ் ஸ்டாண்டு வந்ததுக்கு அப்புறம் எங்க போறேன்னு தெரியாம ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் போகுது. ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் போன மழைநீருக்கு வழி தெரியாம டவுன் ஹால் ரோடுக்குள்ள வந்துருது. இப்படிதான் மழைநீர் சுத்திக்கிட்டே இருக்குது. ஆனா இவ்வளவு மழை விழுந்து நிலத்தடி நீருக்குள்ள போகலைன்றது வேதனையான விஷயம். இனிமேலாதும் கடந்த தமிழக முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த மழைநீர் சேமிப்பு திட்டம் மீண்டும் உயிர் பெற வேண்டும் என்று இந்த வீடியோ வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். மதுரை உதாரணமா எடுத்ததற்கு முக்கிய காரணம், மதுரை சிறிய நகருக்கு இந்த பாதிப்பு என்றால் இன்னும் பெரிய நகரங்களில் இன்னும் எத்தனை பாதிப்புகள் இருக்கும் என்று வேதனையாக தோன்றுகிறது. மறக்காமல் நேயர்கள் மழை காலங்களில் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை என்னோட கமெண்ட்ஸ் பகுதியில் பதிவு செய்யலாம். அது மட்டுமல்ல, இது போன்ற நிகழ்வுகள் உங்க ஊரில் நடந்திருந்தா அதையும் நீங்க பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.